சிலங்களே, கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்னைக்கு பறவைகளை பற்றின கதை. ஒரு காட்டில் நிறைய பறவைகளாக வாழ்ந்து வந்துச்சுங்க. அந்த பறவைகள் எல்லாம் அவங்களுடைய பறவைகள் பள்ளிக்கூடத்தில் படிச்சதுங்க. அந்த பள்ளிக்கூடத்தோட பேர் என்ன தெரியுமா? சிக்கு ஸ்கூல். சிக்கு ஸ்கூல். சிக்கு ஸ்கூல். சிக்கு ஸ்கூல்ல எல்லா விதமான பறவைகளும் படிச்சதுங்க. ஆனா அது ரொம்ப ஜாலியான ஸ்கூலு. எல்லாம் ஸ்கூலுக்கு வெளியில நின்று பேசிட்டு இருந்ததுங்க. அப்ப டிங் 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 டிங்னு மணி ஒலிச்சுது. மணி ஒலிச்சோன்னே அங்கேண்டே பிடி மாஸ்டர் ஆந்தையார் வந்தாரு. வந்து எல்லாரும் சீக்கிரம் வகுப்புக்கு போங்க, மணி அடிச்சிருச்சு, போங்க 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 போங்க, யாரும் வெளியில நிற்க கூடாது அப்படின்னு சொன்னார். அப்ப அங்க ஒரு பறவை வந்துச்சு. அது என்ன சொல்லுச்சு? அங்க பாரு, அங்க பாரு அப்படின்னுச்சு. என்ன அப்படின்னு பக்கத்துல இருந்த பறவை கேட்டுச்சு. கேட்டோன்னே முட்டைக்கண்ணை பார்க்குறான், முட்டைக்கண்ணை பார்க்குறான். போய் அவங்க சித்தப்பா கிட்ட சொல்லிடுவான். அவங்க சித்தப்பா பிடி மாஸ்டர்னு அவனுக்கு ரொம்ப பெருமை. அங்கே பாரு, முட்டைக்கண்ணை உத்து உத்து பார்க்குறான். ஏய் சீக்கிரம் உள்ள போங்கடா, அவன் போய் வத்தி வச்சிருவான் இந்த முட்டைக்கண்ணை அப்படின்னு சொல்லிச்சு. சொன்னோன்னே அதை கேட்டுட்டு இருந்தேன். அந்த ஆந்தைக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. என்ன முட்டைக்கண்ணை முட்டைக்கண்ணைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு அழகான பேர் எங்கள் அம்மா அப்பா வச்சுருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் என்னை முட்டைக்கண்ணை முட்டைக்கண்ணைன்னு கூப்பிட்றாங்க. நான் போய் இன்னைக்கு டீச்சர் வந்தோன்னே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வர இடத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தது. அவங்க டீச்சர் யார் தெரியுமா? வான்கோழி, டர்க்கி டீச்சர். டர்க்கி டீச்சர் வராங்க. வந்தோன்னே என்ன ஒரே சத்தமாக இருக்குது வகுப்பில், என்ன என்ன அங்கே கரைச்சல், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தாங்க. எல்லாரும் வந்தோன்னே உள்ள வந்தோன்னே குட் மார்னிங் டீச்சர் அப்படின்னு சொன்னாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு அந்த ஆந்தை சொல்லிச்சு, என்ன எல்லாரும் முட்டைக்கண்ணே முட்டைக்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஏய், யார் அவனை முட்டைக்கண்ணை முட்டைக்கண்ணைன்னு சொல்கிறது? இது தப்பு இல்லையா? நிக் நேம் வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. நான் என்ன சொல்லணும்? அவனுக்கு அவங்க அம்மா அப்பா அழகன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த பேர் சொல்லி கூப்பிட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இது என்ன முட்டைக்கண்ணை முட்டைக்கண்ணைன்னு சொல்கிறது? அவன் மனசு எவ்வளோ சங்கடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னா பக்கத்தில் இருந்த இன்னொரு பறவை கிக்குன்னு சிரிச்சிச்சு. இவனுக்கு போய் அழகன்னு பேர் வேற அப்படின்னுச்சு. ஏ காகம், என்ன அங்கே பண்ணுற? எதுக்கு அவனை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணுற? இது ரொம்ப தப்பு. இந்த குணத்தை நீ வளர்த்துக்க கூடாது. இன்னையோட இந்த பழக்கத்தை விடலைன்னா நான் உனக்கு கடுமையான தண்டனை தருவேன். இன்னைக்கு 4 முழுசும் உனக்கு பிடி பீரியடே கிடையாதுன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு காகம். சொன்னோன்னே இன்னொரு பறவை இருந்துச்சு. டீச்சர், எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னுச்சு. என்னென்னு? நம்ம உட்பெக்கர் இருக்கார்ல, உட்பெக்கர், அவன் வந்து என்ன பண்ணான் தெரியுமா? மரத்தில் இருக்க புழு பூச்சியெல்லாம் திங்குறேன்னு சொல்லிட்டு அந்த மரத்தையே சேதப்படுத்திட்டான். அந்த மரம் வளரலைன்னா நமக்கு எப்படி தேவையான பொருள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன்னு. ஆமாம், அது ரொம்ப தப்பு. உட்பெக்கர் வாங்க, உன்னை நான் என்ன சொல்லியிருக்கேன்? மரப்பட்டையில் இருக்க புழு பூச்சியை மட்டும்தான் சாப்பிடணும், மரத்தை சேதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நீ இதை மீறிட்ட. அப்போ உனக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். டீச்சர், நான் இனிமேல் இந்த தப்பை செய்ய மாட்டேன். என்னோட கவனக்குறைவால் அது நடந்துருச்சு. இந்த ஒரு முறை என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரி சரி போ அப்படின்னு டீச்சர் விட்டுட்டாங்க. அடுத்து அன்னைக்கு டீச்சர் என்ன சொன்னாங்களாம்? இன்னைக்கு நாம் அவுட்டோரில் போய் படிக்க போகிறோம். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான இடத்துக்கு போகலாம், பிடிச்சமான மரத்தில் உட்காரலாம். ஆனால் நீங்கள் இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு வந்து எனக்கு சாயந்தரம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க டீச்சர். சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அவுட்டோர்
லேர்னிங்னா எவ்வளோ சந்தோஷமான விஷயம், எவ்வளோ ஜாலியாக இருக்கும். வெளியில் போய் கற்றுக்கிற விஷயங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஒரு அறைக்குள்ளார அமர்ந்து கற்றுக்கிறத விட வெளியில் போய் சுற்றி பார்த்து உலகம்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கற்றுக்கும் போது நம்ம நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். எல்லா பறவைகளும் பறந்து பறந்து போச்சு. ஒவ்வொன்றும் ஒரு இடத்துக்கு போகுது. அந்த கழுகு, கிளி எல்லாம் ஒவ்வொன்றும் சேர்ந்து சேர்ந்து போனது இருக்கு, தனித்தனியாக போனது இருக்கு. சில பேர் கொளக்கரை ஓரத்தில் போய் உட்காந்துருந்தாங்க. மீன் வருதா, ஏதாவது தவளை வருதா, சாப்பிட்லாமா. அந்த கார்னிவோர்ஸ் என்ன பண்ணுவாங்க? கார்னிவோர்ஸ்னா மூணுண்ணி அப்படின்னு அர்த்தம். அதாவது அதர் அனிமல்ஸை, மற்ற விலங்குகளை, சின்ன சின்ன உயிரிகளை பிடிச்சி சாப்பிட்றவங்கள கார்னிவோர்ஸ், மூணுண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் போய் குளக்கரையோரமாக உட்காந்துருந்தாங்க. மற்றவங்க பழம் சாப்பிட்றவங்கலாம் மரத்து மேலே உட்காந்துருந்தாங்க. என்ன கற்றுக்க அனுப்ப சொன்னால் சாப்பிட போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? முதல்ல மனுஷன் எதுக்காக எல்லாமே தெரியணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா நினைக்கிறான்? உணவுக்காக தானே. உணவை தேடி போகும்போதே அவங்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள்லாம் கிடைக்கும். அதனால தான் அவங்க அவுட்டர்னோன்னா ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. காகம் மட்டும் ரொம்ப தூரம் பறந்து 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 போச்சு. எங்கேயாவது வேற ஏதாவது கிடைக்குதா? இப்போ இங்கே என்ன பண்ணலாம்? இங்கே நமக்கு தேவையான பொருள் இருக்குது. ஒரு நாளைக்கு இந்த இடத்துலையும் தேவையான உணவுப் பொருள்லாம் இல்லாமல் போயிட்டா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு காகம் மட்டும் தூர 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 பறந்து இன்னும் தூரக்க பறந்து போச்சு. அங்கே ஒரு மலர் கொத்தி இருக்கிறத பார்த்துச்சு. எல்லா மலரும் மூடி போய் மொட்டுக்களாக இருந்துச்சு. அந்த மொட்டுக்குள்ளார அதோட அழகை விட்டுச்சு. நல்ல நீளமான அழகு இருக்கும் இல்லையா, அந்த அழகை விட்டுச்சு. விட்டோன்னே என்ன ஆச்சு? உள்ள நல்லா மாட்டிக்கிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தேனை குடிக்கும்போது அப்படி மூக்கை இழுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுச்சு. அம்மா, மாட்டிக்கிச்சே, எப்படியாவது என் மூக்கை, என் அழகை வெளியில் இழுக்கணுமேன்னு ரொம்ப ட்ரை பண்ணி அந்த அழகை வெளியில் எடுத்துச்சு. அப்புறம்தான் அது யோசிச்சுது, மொட்டுக்குள்ளார நம்ம அழகை விட்டு மாட்டிக்க கூடாது. நல்லா மலர்ந்துருக்க மலரில் போய், அந்த பூவில் போய் நம்ம அழகை விட்டோம்னா ரொம்ப சுலபமாக நம்ம அந்த பூவில் இருக்க மதுவை, அதாவது நெக்டர் அப்படின்னு சொல்கிற வகையான திரவத்தை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு அது தெரிஞ்சுக்கிச்சு. தெரிஞ்சோன்னே இன்னைக்கு நான் ஒன்று புதுசாக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. என்ன கற்றுக்கிச்சு அது? சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாம், மொட்டான மலர்களுக்குள்ளார மூக்க விடும்போது அதால் சுலபமாக தேனை அருந்த முடியாது. நல்ல மலர்ந்த மலர்லேருந்து தேனை சுலபமாக எடுக்க முடியும்னு அது தெரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் இன்னும் கொத்து கொத்தா மலர்கள் இருக்க இடத்துக்கலாம், மலர்ந்த மலர்கள் இருக்க இடத்துக்கலாம் போய் நிறைய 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 தேனை குடிச்சுது. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அதுக்கு பிடிச்சமான சுவையான ஒவ்வொரு மலருக்கும் ஒரு சுவை உண்டு, ஒவ்வொரு மனம் உண்டு இல்லையா? அது மாதிரி அதில் இருக்க தேனுக்கும் ஒவ்வொரு சுவை உண்டு. பலவிதமான சுவையில் இருக்க தேனெல்லாம் இன்னைக்கு அது நிறைய சாப்பிட்டுச்சு. அப்புறம் பறந்து வந்துச்சு. அது சந்தோஷம் தாங்கலை. ராட்டினத்தில் சுற்றுற மாதிரியே சுற்றிக்கிட்டு இருந்தது. அப்போ சொல்லிச்சு, இன்னைக்கு பிடி பீரியட்ல நான் ராட்டினம் தான் சுத்த போனேன். பிடி பீரியட்னா எல்லாருக்கும் பிடிக்கும் தானே, இவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு எப்பொழுதுமே ஆஃப்டர்நூன் முழுசும், அதாவது மதியம் முழுவதும் விளையாட்டு பீரியட் தான். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து லைட்டாக ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் விளையாடுவாங்க. சாயந்தரம் முடியும் விளையாடுவாங்க. அதனால் இவங்களுக்கு பள்ளிக்கு போகிறதுனா ரொம்ப ரொம்ப இஷ்டம். பாருங்க எப்படி சுற்றி விளையாடுது பாருங்க. நான் சுற்றி வருவேன் உலகை சுற்றுவேன் சுற்றி வருவேன் அப்படின்னு பாடிக்கிட்டே சுத்திச்சுது. அப்போ ஒரு குருவி நேராக திரும்பி வந்துச்சு. ஆசிரியர் கிட்ட சொல்லிச்சு, நான் இந்த உலகத்தில் அழகழகான பூக்களை பார்த்தேன், அருமையான இயற்கையை பார்த்தேன். நம்ம இந்த இயற்கை நமக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எல்லாருக்கும் சொந்தம். இது வருங்கால சந்ததிக்கும் தேவைப்படும். அதனால இதை நாம்
பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் இன்னைக்கு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட சொல்லிச்சு. ஆசிரியர், ரொம்ப அருமையான பதிலே, நீ எல்லாரையும் விட ரொம்ப அருமையான பதிலை எனக்கு சொல்லியிருக்க. இன்றைய பாடத்தில் நீ தான் என்னது கற்றுக்கொண்ட விஷயத்தில் நீ தான் ஹீரோ, ரொம்ப அருமையான விஷயத்த சொல்லியிருக்க அப்படின்னு ஆசிரியர் இன்னைக்கு முதல் மதிப்பெண் அதுக்கு கொடுத்தாங்க. அப்ப ஆண்ட நின்னுச்சு. டீச்சர் டீச்சர், ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே டீச்சர் கேட்டாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அது சொல்லிச்சு, அங்க பாருங்களேன், குயில் ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னன்னே தெரியல, ரொம்ப சோகமா இருக்கு, யாரு கூடயும் பேசல, சிரிக்கல, தனியாவே இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. சொன்னேன், அப்படியா, குக்கு குக்கு இங்க வா அப்படின்னு சொல்லி டீச்சர் கூப்பிட்டாங்க. உன்னோட தாத்தா என்ன பண்ணாரு, சிக்கு தான் இந்த ஸ்கூலையே கட்டினாரு. அவர் எவ்வளோ சந்தோஷமான எவ்வளோ நல்ல மனுஷன் தெரியுமா, ஆனா நீயே இவ்வளோ சோகமா இருக்கன்னு. டீச்சர், நான் இன்னைக்கு மனிதர்கள் உலகத்தை போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. என்னென்ன ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், எனக்கு கூடு கட்ட கூட தெரியாது, நான் எதுக்குமே லாயக்கில்லை, நான் பிரயோஜனமே இல்லை, நான் ஏன் தான் பிறந்தேனோ தெரியல, என்னோட நேரத்தை பார்த்தா யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அதுக்கு டீச்சர் சொன்னாங்க, இப்படியெல்லாம் யோசிக்காத, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீ எனக்கு ஒரு பாட்டு பாடணும், நீ அழகாக பாடுவியே, பாடு அப்படின்னாங்க. எனக்கு மூடு இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை ஒன்றும் அப்படின்னுச்சு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நான் சொன்னா நீ கேட்பியா கேட்க மாட்டியா, பாடு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னே அழகான ஒரு பாட்டு பாடிச்சு குயில். குயில் பாட ஆரம்பிச்சோன்னே அத்தனை பறவைகளும் மெய் மறந்து நின்று அந்த பாட்டை கேட்டுச்சுங்க. ஆகா ஆகா ஆகா, என்ன அருமை, என்ன இனிமை, கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு எல்லா பறவைகளும் சொல்லுச்சு. சொன்னப்ப அங்க யார் வந்தா, பிரின்சிபால் பேரட் வந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, வெரி குட் வெரி குட் குக்கு, நீ ரொம்ப அழகா பாடுற, உன்ன மாதிரி ஒரு திறமைசாலியை நான் பார்த்ததே இல்லை, என்ன ஒரு குரல் இனிமை, இவ்வளோ குரல் இனிமையை வச்சுக்கிட்டு நீ இப்படியா புலம்புவ, நீ புலம்புனத நானும் கேட்டேன், நீ கருப்பா இருக்க, என் குடுக்கட்ட தெரியாது, அப்படியெல்லாம் புலம்பாத, முதல்ல உங்ககிட்ட இருக்க நிறைய தெரிஞ்சுக்கோ, நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, குறைய பெருசு பண்ணாத, குறைய குறைச்சிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மனிதர்கள் கிட்ட தான் நிறபேதம் பார்க்குற எண்ணம் இருக்கும், புத்தி இருக்கும், ஆனா நம்ம கிட்ட அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் இங்க ஒண்ணுதான், இந்த கருப்பா இருக்கும் அப்படியெல்லாம் நீ யோசிக்கவே கூடாது, உங்ககிட்ட நல்ல குரல் வளம் இருக்கு, இந்த மாதிரி குரல் வளம் இருக்கும்போது நீ எதுக்குமே கலங்கவே வேண்டாம், நீ என்ன பண்ணலாம், உன்னுடைய குரலால மற்றவங்கள சந்தோஷப்படுத்தலாம், நீ இப்படி உன்னை பத்தி தாழ்வு மனப்பான்மையோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவங்களுடைய பேரட் பிரின்சிபால் சொன்னாங்க. சொன்னோன்னே ஆமா ஆமான்னு மற்ற பறவைகளும் சொல்லிச்சு. குயிலும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, சந்தோஷமா ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்கூலு முடிஞ்சிருச்சு, எல்லா பறவைகளும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. என்ன தங்கங்களே, உங்களுக்கு இந்த சிக்கு ஸ்கூல் பிடிச்சிருந்தா இன்னொரு நாளைக்கு அந்த ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு நம்ம போய் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.